ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஜாய் கிச்சன் ஜாய்ல எப்படி செம்படா பழத்தை ஃப்ரை பண்றதுன்னு பார்க்கலாம். இது ஒரு ஈவினிங் ஸ்நாக் வச்சு நம்ம சாப்பிடலாம். ஃபர்ஸ்ட் ஸ்டெப் எப்படி இந்த செம்படா பழத்தை நம்ம உரிக்கிறது, அதுக்கப்புறம் ரெடி பண்ண மாவுல ஃப்ரை பண்றதுன்னு பார்க்கலாம். செம்படாப்பழம் நம்ம வெட்டும்போது நம்ம என்ன செய்யணும், கொஞ்சோண்டு சமையல் எண்ணெய் நம்ம கத்தியில பூசிக்கணும். பூசிட்டோமா அப்போ கொஞ்சம் பெட்டரா இருக்கும். ஏன்னா அப்பதான் அந்த பால் பிசு அந்த கத்தியில ஒட்டாது. ஸோ அதுக்கப்புறம் நம்ம என்ன செய்யலாம், கொஞ்சோண்டு லேசா வெட்டிட்டு நம்ம லேசா அந்த தோலை வெட்டிட்டு நம்ம கொஞ்சோண்டு தொறக்கணும். தொறந்து முடிஞ்சோனே நம்ம இன்னும் கொஞ்சம் சொலைய எடுக்கிறதுக்கு நம்ம என்ன செய்யலாம், அந்த காம்ப புடிச்சு இழுத்தோமா சொலையெல்லாம் வெளிய வெளிய தெரியும். அதுக்கப்புறம் நம்ம என்ன செய்யலாம், ஒரு ஒரு சொலையா நம்ம எடுத்து மங்குல போட்டுக்கலாம். இந்த சிப்படா பழம் அசலு பலாப்பழம் மாரியே இருக்கும். ஆனா இதோட ஸ்பெஷல் அதோட வாசம். ஓகே. சும்மாவே சாப்பிடலாம். ஆனா இது நம்ம மாவுல பொரிச்சு சாப்பிட்டா அது ஒரு தனி சுவை. இப்ப எப்படி மாவு ரெடி பண்றதுன்னு பார்க்கலாம். சிம்பிள் ஸ்டெப் தான். கோதுமை மாவு, அரிசி மாவு சேர்த்து தண்ணி கொஞ்சம் கொஞ்சமா ஊத்தி கிண்டணும். கலருக்கு நான் கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிட்டேன். அப்புறம் உப்பு. இதெல்லாம் ஒண்ணா போட்டு நல்லா கிண்டணும். தண்ணி கொஞ்சம் கொஞ்சமா ஊத்தணும். நம்ம கிண்டிக்கிட்டே இருக்கப்போது அந்த லெவல் கரெக்ட்டா வரும். ரொம்ப திக்காவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாவும் இருக்கக்கூடாது. ஏன்னா அந்த பழம் நல்லா உள்ளுக்கு போட்டு நம்ம எடுத்து பொரிக்கணும். இதுக்கப்புறம் வாங்க ஃபுல் வீடியோ பார்க்கலாம். பொருள் மற்றும் செய்யும் முறை எல்லாமே சப்டைட்டில் இருக்கு. ரொம்ப நன்றி ஃபுல்லா வீடியோ பார்த்ததுக்கு. அப்படி புடிச்சிருந்தா சேனல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்புறம் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறந்துடாம ஒரு காமெண்ட் எழுதிருங்க. மீண்டும் சந்திப்போம் இன் நியூ குக்கிங் வீடியோ. பாய்.